வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜேடி பிசிபி சர்வீஸ். இது பார்த்தீங்கன்னா எல்ஜி இன்வெர்டர் ஏசியோடைய பிசிபி. அவுடோரில் எல்லா லைனையும் எலி கடிச்சிருச்சு. சென்சாரு வேலை செய்யாத அளவுக்கு எலி கடிச்சு வச்சிருச்சு. நம்ம எல்லாத்தையும் இப்போ ரெடி பண்ணி ரன்னிங்கில் போட்டிருக்கோம். பாருங்கள், எல்லாமே ரன்னிங்கில் பக்காவாக இருக்குது. இன்டோர் மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், கம்ப்ரஷன் நல்லாவே ரன் ஆகுது. நல்லா ப்ரெஷர் தள்ளுது. நல்லாவே ஒர்க் ஆகுது. நல்லா ப்ரெஷர், ஹை ப்ரெஷர் போகுது. பாருங்கள், பக்காவாக ரன் ஆகுது. இன்னொரு ப்ளோயர் மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு. அவுடோர் மோட்ரு ரன் ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.